ஹாய் ஹலோ வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபங்கி கிராஃப்ட் வீடியோ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷனர் நேம் எப்படி வந்ததுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேலும் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தென் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்மர் சீசனில் ஆர்டிஃபிஷியலாக வந்து நம்ம பாடியை கூல் பண்ணுறதுக்காக தான் ஏர் கண்டிஷ்னர், ஏர் கூலர் இது ரெண்டுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து ஏர் கூலர் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு வாட்டரை வந்து நம்ம ஒரு டேங்க்கில் ஊற்றுறோம். அந்த டேங்க்லேருந்து வாட்டரை ஸ்ப்ரே பண்ணுறோம். முன்னாடி வந்து ஒரு ஃபேனை வச்சு த்ரோ பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு சில்லான ஏர் வந்து கிடைக்குது. அதுவே வந்து ஏர் கண்டிஷ்னர். இது என்ன ஏர் கண்டிஷ்னர்? இதுவும் வந்து சேம் ப்ராசஸ் தானே பண்ணுது. என்ன இது வந்து கேஸில் பண்ணுது, அது வந்து வாட்டரில் பண்ணுது அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அதாவது ஏர் கண்டிஷ்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற, அதாவது நம்ம ரூம்குள்ளே இருக்குன்னா அந்த ரூம்குள்ளே இருக்கிற ஏரை வந்து என்ன மாதிரி கண்டிஷனில் இருந்தாலும் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணியோ இல்லை பாக்டீரியா வந்து கில் பண்ணியோ நம்மளோட பாடிக்கு ஏற்ற கண்டிஷனுக்கு வந்து கொடுக்கறதுக்காக தான் இந்த ஏர் கண்டிஷ்னர்ன்றது யூஸ் பண்ணியிருக்கோம். இந்தியாவில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஏரை வந்து கூலிங்காக தான், அதாவது நம்ம ரூம் டெம்பரேச்சர் வந்து கம்மி பண்ணுறதுக்காக மட்டும்தான் நம்ம ஏசியை வந்து யூஸ் பண்ணுறோம். இதே ஹையர் ரேஞ்ச் மாடல் அப்படி இல்லைனா வந்து ஃபாரின் சைட்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷ்னரை வந்து அயனைசர் அப்புறம் ஹீட்டர் இது ரெண்டாவும் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது என்னடா அயனைசர் புதுசாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அயனைசர்னால் ஒன்றும் இல்லை, ஏரில் இருக்கிற பாக்டீரியா, ஏரில் இருக்கிற டஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி க்ளீன் பண்ணி கொடுக்கறது தான் வந்து அயனைசர். அதுவே வந்து ஹீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சம்மர் சீசனுக்கு வந்து நம்ம எப்படி கூலிங்கான ஏரை தருதோ அதே மாதிரி வின்டர் சீசனில் வந்து சூடான காற்றை தரும். இன்னும் நிறைய மல்டி பர்பஸ்லாம் இருக்குது. இப்போ பாக்டீரியா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளியர் பண்ணி நமக்கு வந்து ப்யூர் ஏரை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் ஏர் கண்டிஷ்னர் அப்படின்னு வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. வேறு எந்த விஷயமும் இல்லை. இது ஜஸ்ட் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.